ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. டிஷ்வாஷர் வாங்கலாமா வேண்டாமா? வாங்கினா நிறைய தண்ணி செலவாகுமா? எலக்ட்ரிசிட்டி நிறைய செலவாகுமா? இந்தியன் வெசல்ஸ் நல்லா வாஷ் பண்ணுமா? கரையெல்லாம் போயிடுமா? ஒவ்வொரு பாத்திரத்தையும் கழுவி கழுவி அந்த எச்சிலாம் இல்லாமல் தான் உள்ளே வைக்கணுமா? இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷனில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. இது ஒரு கம்ப்ளீட் கைடாக இருக்க போது. நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா போஷோட 13 பிளேஸ் செட்டிங் இருக்கிற டிஷ்வாஷருங்க. இது ஆன்லைனில் 45,000க்கு கிடைக்கிது. அதே ப்ரைஸில் நான் ஆஃப்லைனில் மேட்ச் பண்ணி 43,000 அந்த மாதிரி நான் வாங்கியிருந்தேன். வாங்கி ஆல்மோஸ்ட் 3 months ஆகிடுச்சு. இப்போ தான் அதோட ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கீழே இருக்குது பார்த்திங்களா, இதான் சால்ட் போடுற கம்பார்ட்மெண்ட். பக்கத்தில் இருக்கிறது ஃபில்டர். இதில் தான் நம்ம சப்போஸ் நம்ம பாத்திரத்தில் இருக்கிற கருவேப்பிலை இல்லை சின்ன சின்ன ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் அப்படியே வைக்கிறோன்னா அது அங்கே போய்ட்டு இந்த ஃபில்டரில் கலெக்ட் ஆகிடும். நீங்கள் ஒவ்வொரு பாத்திரத்தையாக கழுவி கழுவி எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக அப்படியே நம்ம எடுத்து லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே ஃபுல்லாக அந்த பார்ட்டிகல்ஸ்லாம் வந்துடும். எல்லா பாத்திரத்தையும் கழுவி கழுவி அடுக்கிறதுக்கு பதிலாக பாத்திரத்தை அப்படியே நீங்கள் அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் அப்படியே கருவேப்பிலை அது இது என்ன இருந்தாலும் அப்படியே வச்சுட்டு ஒன்ஸ் நம்ம பாத்திரம் கழுவி முடித்ததுக்கப்புறம் இந்த ஃபில்டரை எடுத்து கழுவிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரம் எதையுமே ரின்ஸ் பண்ணவே மாட்டேன். அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வச்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு தடவையும் மிஷின் போட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த ஃபில்டரை எடுத்து நம்ம கழுவிடணும். அதில் ஒரு 2 ஆரோ மார்க் இருக்குது பார்த்திங்களா, அது டிஃப்ரெண்ட் பிளேசஸில் வச்சுட்டு இதை உள்ளே அந்த ஃபில்டரை உள்ளே வச்சுட்டு ஒரு லாக் பண்ணோம் அப்படின்னா 2 ஆரோவும் மீட் ஆகிடணும். மீட் ஆகிடுச்சுன்னா அது கம்ப்ளீட்டாக லாக் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட் எப்போவுமே நம்ம டோட்டலாக ஃபில் பண்ணி வச்சிடணும். 1 kg வரைக்கும் அந்த கம்பார்ட்மெண்ட் பிடிக்கும். ஸோ எனக்கு டெமோ வரப்போவே அந்த சால்ட்டு ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம சால்ட் இல்லைனாலும் ரின்சைடு இல்லைனாலும் நமக்கு அந்த ஸ்க்ரீனில் நோட்டிஃபை ஆகும். அதை பார்த்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் ஒன்றா லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டிஷ்வாஷரை பொறுத்த வரைக்கும் எல்லா பாத்திரத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்சைட் டவுனாக தாங்க கலட்டி வைக்கணும். நேராக வச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக கழுவாது. எல்லா பாத்திரத்தையுமே இந்த மாதிரி மாற்றி திருப்பி தான் அப்சைட் டவுனாக நம்ம வைக்கணும். நிறைய ஸ்பேஷியஸாக இருக்குங்க. 8 பிளேஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். இது 13 பிளேஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிற பாத்திரத்தை சேர்த்து வச்சு நான் போடுறேங்க. ஒரு லோடு தான் போடுறேன். ரொம்பவே ஸ்பேஷியஸாக நல்லாவே இருக்குது. நான் எவ்வளோ பெரிய குக்கர் கடாய் எல்லாமே வச்சுருக்கிறேன் பாருங்கள். நிறைய பிளேட்ஸ் வச்சுக்கலாம், ஸ்பூன்ஸ் நிறைய வச்சுக்கலாம். இது போக ஒரு கட்லரி பாக்ஸுன்னு கூட தனியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நான் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. இதுவே அதை யூஸ் பண்ணனா கொஞ்சம் இடம் அடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை தனியாக எடுத்துட்டேன். மெயினாக இதில் பிளாஸ்டிக் பொருள், அதுக்கப்புறமா பித்தளை பொருள், கிளாஸ் நல்ல வெயிட்டான கிளாஸ் எல்லாமே வைக்கலாம். பிளாஸ்டிக்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்ஸ் இருக்கும் இல்லையா, அது வைக்கலாம். லோ குவாலிட்டி பிளாஸ்டிக்ஸ் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக மெல்ட் ஆகிடும். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது நல்லா ஹை ஹீட்டில் தான் பாத்திரத்தை கழுவும். அப்புறம் கீழே இருக்குது பார்த்திங்களா, இந்த ஸ்ப்ரே பண்ணுற ஒரு ஆம் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஸ்ப்ரே ஆம். இது தட்டாமல் வைக்கணுங்க. ஸோ 2 இதுலேயுமே நீங்கள் வச்சுட்டு அதை சுற்றி விடணும். எந்த பாத்திரத்தையுமே தட்டாமல் அதை சுற்றுச்சுன்னா தான் பாத்திரம் நல்லா க்ளீன் ஆகும். எங்கேயாவது போய் இடித்து தட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா அதுலேருந்து தண்ணி ஒழுங்காக ஸ்ப்ரே ஆகாது, பாத்திரம் ஒழுங்காக கழுவாது. நான் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே லோட் பண்ணியாச்சுங்க. நான் ஃபினிஷ் பிராண்டில் உள்ள டிட்டர்ஜென்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டிஷ்வாஷரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 தேவைப்படும்: சால்ட்டு, ரின்சைடு, டிட்டர்ஜென்ட்டு. ஃபினிஷ் போஷில் இருந்தே அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் காம்ப்ளிமெண்ட்ரியாக எனக்கு போஷில் இருந்தே இந்த ஆல் இன் ஒன் டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. தனித்தனியாக நம்ம சால்ட்டு, ரின்சைடு இதெல்லாம் போடுறதுக்கு பதிலாக இந்த ஒரு டேப்லெட் போட்டோன்னா சால்ட்டு தனியாக, ரின்சைடு தனியாக நம்ம ஊற்ற வேணாம். இது பார்த்திங்கன்னா டீஸ்கேலிங் பவுடர் அவங்ககிட்டயே வாங்கியிருந்தேன். 2 monthsக்கு ஒன்ஸ் டீஸ்கேல் பண்ணிக்கலாம். டிட்டர்ஜென்ட் நம்ம இந்த பக்கத்தில் ஓப்பனில் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல தான் டிட்டர்ஜென்ட் போடணும். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது ரின்சைட் போடுறது. அதுவுமே நீங்கள் அடிக்கடி ஃபில் பண்ண வேணாம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன்ஸ் அது நல்லா எவ்வளோ பிடிக்குதோ அந்தளவுக்கு ரின்சைடை ஊற்றிட்டோம் அப்படின்னா தாராளமாக ஒரு 10 வாஷ்க்கு மேலேயே எனக்கு வருது. டிட்டர்ஜென்ட் மட்டும் ஒரு வாஷ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். இதில் மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்திங்கன்னா ஹாஃப் லோட் ஆப்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் இப்போ நைட் உள்ள பாத்திரத்தை மட்டும் போடணும் அப்படின்னா ஹாஃப் லோட் ஆப்ஷனை கொடுத்துட்டு பாதி பாத்திரத்தை வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியும் நம்மளுக்கு
கம்மியாகிடும். டிட்டர்ஜென்ட்டும் பாதி வந்து நம்ம போட்டால் போதும். ஸோ இப்போ பாத்திரம்லாம் வந்துட்டு நான் வந்து உள்ளே அடுக்கியாச்சு. அப்புறம் மிஷினை வந்து இப்போ ஆன் பண்ணிட வேண்டியதாங்க. இதுக்கு கனெக்ஷன் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த 13 சாக்கெட்டுங்க. அது வந்து நம்ம அவன்லலாம் இருக்கும்ல, அவன் வாஷிங் மிஷின்லலாம் ஒரு பெரிய சாக்கெட் இருக்கும்ல, அந்த மாதிரி இது வேணும். அப்புறம் ஒரு அவுட்லெட் பைப்பு, இன்லெட் பைப்பு, தண்ணி உள்ளே வரதுக்கு ஒரு பைப் கனெக்ஷன் வேணும், தண்ணி வெளியே போகிறதுக்கு ஒரு பைப் கனெக்ஷன் வேணும். அப்படியே வந்துட்டு இந்த வாஷிங் மிஷின் செட்டப் தாங்க, வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து டிஷ்வாஷருக்கு இந்த மாதிரி கனெக்ஷன் இல்லை. ஸோ இந்த சாக்கெட் இருக்கிற மாதிரி ஒரு ப்ளக் பாயிண்ட் வந்து பார்த்துக்கிட்டேன். ப்ளஸ் ப்ளம்பரை கூப்பிட்டுட்டு தண்ணி உள்ளே எடுக்கிறதுக்கு ஒரு பைப்பும் வெளியே அனுப்புறதுக்கு ஒரு பைப்பும், இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்துட்டு டிஷ்வாஷர் வாங்கணும். அப்போ தான் அவங்க டெமோ காட்ட வர்றப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் டெமோ காட்ட வர்றப்பவே இந்த ஃபினிஷில் உள்ள சால்ட்டு, ரின்ஸு, டிட்டர்ஜென்ட்லாம் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க டெமோ காட்டுவாங்க நமக்கு. ஸோ இப்போ பாத்திரம்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு கழுவி முடிச்சாச்சுங்க. நான் வந்து 1 மணி நேரம் சைக்கிள் தான் வந்து வச்சுருந்தேன். 1 hour 10 minutesல சூப்பராக வந்துட்டு பாத்திரம் வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எப்படி கழுவி இருக்குது அப்படின்னு. மெயினாக இப்போ வந்துட்டு பால்லாம் வந்துட்டு ஆடை இருக்கிறது, டீ போட்டதெல்லாம் வந்துட்டு லைட்டாக நம்ம ஸ்க்ரப் இருக்கும் இல்லையா, நம்ம அந்த ஸ்க்ரப்பை வச்சு லைட்டாக வந்து அந்த கரையை மட்டும் தேய்ச்சிட்டு அப்படியே வச்சுக்கலாம். கழுவ கூட வேணாம். அந்த கரையை மட்டும் லைட்டாக தேய்ச்சிட்டு அப்படியே வச்சோன்னா பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஃப்ரெஷ் ஆகிடும். நல்லா ஹை ஹீட்டில் இருக்கிற தண்ணி வச்சு கழுவுறதுனால நம்ம கையில் கழுவுறதை விடவே இது வந்து நல்லா சுத்தமாக ரொம்ப நீட்டாக வருதுங்க. எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், நிறைய நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ், நிறைய வந்து இரும்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகாது. ஸ்டீல் பாத்திரம் தான் நான் நிறைய யூஸ் பண்ணுறேன். பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ப்ளஸ் மெய்ட்ஸ் வச்சு வேலை வாங்குறது இப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவங்களும் நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. ப்ளஸ் இவ்வளோ பாத்திரம் தான் போடணும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் நம்மளுக்கு டிஷ்வாஷர் வச்சுக்கிட்டோன்னா நம்ம தேவைக்கு நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தண்ணி வந்து கையில் கழுவுறதை விடவே ரொம்பவே கம்மியாக தாங்க ஆகும். ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி ரொம்பலாம் கிடையாது. நம்ம வாஷிங் மிஷினுக்கு ஈக்குவலாக தான் வந்துட்டு வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம மேட்ஸ் வச்சு கழுவுறப்போ கூட இவ்வளோ ஹைஜீனிக்காக அவங்க கழுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொஷின் மார்க் தாங்க. எனக்குமே வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ப்ளஸ் ஆள் வந்து நமக்கு கிடைக்காது, அவங்க நிறைய ரூல்ஸ்லாம் பேசுவாங்க. ஸோ அதுக்கு எனக்கு ஒரு பெரிய சேவியராக இருந்தது இந்த டிஷ்வாஷர் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, இப்போ பேக் பெயின் இருக்கிறவங்க, வயசானவங்க, நின்று ரொம்ப நேரம் கழுவ முடியல, ப்ளஸ் மேட்ஸ்லாம் வந்துட்டு சரியாக கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து டிஷ்வாஷரில் போகலாங்க. கொஞ்சம் பிளாஸ்டிக் பாத்திரம் விழுகுது, அதை மட்டும் கையில் கழுவிக்கலாம். மற்றபடி ஸ்டீல் பாத்திரம் எல்லாத்தையுமே வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு சூப்பராக குறைஞ்ச டைமில் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக கழுவி கொடுத்துருது. ஸோ இவ்வளோ தாங்க இந்த வீடியோவில். இன்னும் நிறைய உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணுறேன். டிஷ்வாஷர் என்னென்ன மோட்ஸில் ஆப்ரேட் பண்ணலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்னா கூட கண்டிப்பாக கேளுங்க. ப்ளஸ் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு வ்ளாகில் பார்க்கலாம்.